ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இதே ஃப்ளைட்டாக இருந்தால் இத்தனை லக்கேஜ் என்னால் தூக்கிட்டு போக முடியுமா? ஒரு நிமிஷம் இல்லைங்க, இவ்வளோ லக்கேஜ் எடுத்துட்டு எங்கே போகிறீங்க? டிக்கெட் காமிங்க ஃபஸ்ட்டு. டிக்கெட்டா? ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோனில் இருக்கு. இது ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் ஆச்சு. லக்கேஜை பார்த்தா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. எவ்வளோ கிலோ இருக்கு? இதுங்களா? இது ஒரு 50 கிலோ வரும் மேடம் மொத்தமா. ஃபுல் வெயிட் தான். 50 கிலோவா? ஸ்லீப்பர் கிளாஸ்ல உன்னால எனக்கு டிராவல் பண்ண முடியாது. என்ன சொல்றீங்க? ரயில்வே ஸ்டேஷன்ல என்னைக்கு பேக்கேஜுக்கு ஃபைன் போட ஆரம்பிச்சீங்க? இந்தியன் ரயில்வேஸ் லக்கேஜுக்கு ஒரு புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. 3rd ஏசி இல்ல ஸ்லீப்பர்ல டிராவல் பண்ற மாதிரி இருந்தா 40 கிலோக்கு மேல உங்க லக்கேஜ் இருக்க கூடாது. 2nd ஏசியா இருந்தா 50 கிலோ உங்க லக்கேஜ் லிமிட். 1st ஏசியா இருந்தா 70 கிலோக்கு மேல உங்க லக்கேஜ் இருக்கிற மாதிரி இல்ல. ஒருவேளை ஜெனரல் இல்ல சிட்டிங் சேர் அப்படின்னா 35 கிலோக்கு மேல உங்க லக்கேஜ் இருக்கிற மாதிரி இல்ல. இது என்னது? இந்த ரூல்ஸ் மீறவங்களுக்கு இந்த டிக்கெட்டுக்கு 6 மடங்கு எக்ஸ்ட்ராவா நாங்க ஃபைனை போட்டுருவோம். 300 ரூபாய் டிக்கெட்டுக்கு 1800 வரைக்கும் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். பரவாயில்லையா? ஐயே! Boss Wallah. Be the boss.